ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரைஸ் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதில் எப்படி ஸ்நாக் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்து ரைஸை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் கோதுமை போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால்ஸ் பிடிக்கிற மாதிரி பிணைஞ்சுக்கணும். எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பால்ஸ் உருட்டி வச்சுக்கலாம். ரவுண்டாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பால்ஸ் ரெடியானதும் இட்லி தட்டில் வச்சிடலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெயில் பொரிச்சு கூட எடுத்துக்கலாம். அது உங்கள் இஷ்டம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும். வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பால்ஸ் வெந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எல்லா பால்ஸையும் சேர்த்துக்கலாம். உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, வெங்காயத்தாள் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரைஸ் மிஞ்சி போயிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக இறக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.